ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வாக்கு தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்கு தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கு எனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கு எனக்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். எதிர்காலமும் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. எதிர்காலமும் கையிலே, எந்தன் பயம் யாவும் நீங்கியதே. நீரன் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே.
தீரன் பக்கத்தில் நான் பயப்படேனே, என் துணையாக இருக்கின்றீரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறே. ஹல்லேலூயா. தர்மியான நாளிலும் நம் நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சுகாதாரமான காற்று, சுத்தமான குடிநீர் கிடைக்கும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். பெருகி வரும் மக்கள் தொகையினால் நகரங்கள் பெருகிவிட்டன. நகரங்களை அடுத்துள்ள பகுதிகளில் விண்ணை மூட்டும் அடுக்குமாடிகள் பெருகி வருகின்றன. தொழிற்சாலைகள், வாகனங்களின் புகைகளினால் காற்று மாசு அதிகரிக்கின்றது. உலகில் காற்று மாசு அதிகரித்துள்ள நகரங்கள் டெல்லி ஒன்றாக முதன்மையாக இடத்தில் இருக்கிறது. அதனால் அங்கு வசிக்கும் மக்களுக்கு மூச்சு திணறல், ஆஸ்துமா, நுரையீரல் பாதிப்பு போன்ற நோய்களின் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆபத்து தவிர்க்கப்படும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். மற்றொரு பெரிய ஆபத்து என்னவென்று சொன்னால், சுத்தமான குடிநீர் கிடையாமை. நதிநீர் சுத்தப்படாததால் தொழிற்சாலை கழிவுகள் தண்ணீரும் கலப்பதாலும் சில இடங்களில் சாக்கடை கலப்பதால் ஆபத்துக்கள் ஏற்படுகிறது. சமீபத்தில் மத்திய பிரதேசத்தில் இந்தூரில் குடிநீரில் கழிவு நீர் கலந்ததினால் 21 பேர் மரித்து போய்விட்டனர். இந்த நிலை மாறும்படியாக நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் தேசத்திற்காக நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் நதியிலே கலக்கப்படுகிற சாக்கடை கழிவுகளினால் ஆண்டவரே சுகாதாரமற்ற தண்ணீர், இதனால் அநேக நோய்கள் வருகிறது சுவாமி. அந்த நிலைமை மாற வேண்டும் அப்பா. எல்லா கிராமங்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்கப்பட வேண்டும் ஆண்டவரே. வாகனங்களில் வரும் புகை நிமித்தமாக, தொழிற்சாலைகளில் வரும் புகை நிமித்தமாக நகரங்கள் காற்று மாசு அடைகின்றது. ஆண்டவரே, இங்க நகரங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படணும். இயற்கையை பாதுகாக்கணும் ஆண்டவரே. மரங்களை வளர்க்கணும். இன்னைக்கு தேசத்தில் நிறைய மரங்கள் அழிக்கப்படுகிறது ஆண்டவரே. அதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காற்று மாசு ஏற்படாதபடி ஆண்டவர் எங்கள் தேசத்தை பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. தொழிற்சாலைகள் கழிவுகள் தண்ணீரில் கலக்காதவாறு ஆண்டவர் உதவி செய்யும் ஆண்டவரே. அனைத்து மக்களுக்கும் சுத்தமான நீரும் சுத்தமான காற்றும் கிடைக்கும்படியாக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோமே. ஜெபமே ஜெயம். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்னீரே. இந்த காரியத்திலே கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துக்கிறோம், உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.